அன்பார்ந்த நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டாக்டர் தமிழ் சேனல். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் சைனசைட்டிஸ். ஐட்டிஸ் என்ற வார்த்தை சைனஸுடன் இணைவதற்கான காரணம் அந்த அழற்சி முகத்தில் இருக்கக்கூடிய காற்று பைகளில் ஏற்படுகிறது. எந்த இடத்தில் காற்று இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் நீர் கோர்த்துக்கொள்கிறது. இதனால சைனசைட்டிஸ். இதற்கான காரணங்கள் குளிர்ச்சியில் அதிகமாக இருப்பது, ஜெனட்டிக்ஸ், அலர்ஜி, ஃப்ரீக்வெண்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, அது ஒரு காரணமாக இருக்குது. போலன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மகரந்த தூள்கள் அதிகமாக க்ரீனரிஸ் பக்கத்தில் இருக்கிறது, இது எல்லாமே ஒரு காரணமாக அமையுது. ஸோ இதை எப்படி காம்பேட் பண்ணுறது, எப்படி நம்ம வின்டர் சீசனில் சர்வைவ் பண்ணுறது, யுனானி மெடிசனில் இதுக்கு என்ன தீர்வு சொல்கிறாங்க, இதை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ப்ரிவென்டிவ் டிசீஸ்னு சொல்லலாம். கண்டிப்பாக இதை நம்ம தடுத்துக்க முடியும். இது ஏற்பட்டால் இதனோட விளைவுகளை நம்மளால் குறைச்சிக்க முடியும். ஸோ நேச்சர் மூலமாக நேச்சுரல் மெத்தட்ஸில் நம்ம என்னென்ன பண்ண முடியும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்பர் 1, அவாய்ட் கோல்டு என்விரான்மெண்ட். எப்போல்லாம் உங்களுக்கு குளிர்ச்சியான ஒரு வின்டர் சீசனோ இல்லை அதிகமாக குளிராக ஏற்படுதோ, யூ ஜஸ்ட் ஹாவ் அ ஸ்வெட்டர், இல்லைனா உங்களை கம்பளியால் நல்லா போர்த்திக்கோங்க. சூடான தண்ணி குடிங்க, எப்போவுமே வார்ம் வாட்டர் குடிச்சிட்டே இருங்க, எப்போவுமே எக்ஸசைஸ் பண்ணுங்கள். மேக் யுவர் பாடி வார்ம். திஸ் வில் ஹெல்ப் யூ அலாட். இதுக்கு நம்ம யுனானி மெடிசனில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மருந்து லாவெண்டர். உஸ்து குந்தூஸ்னு இதை சொல்லுவோம். லாவெண்டர் இது ஒரு மிகச்சிறந்த மருந்து. இது அந்த சைனஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மியூக்கஸையும் இது ஒரு ப்ரூம் ஸ்டிக் இல்லைனா தொடப்பத்துக்கு ஈடாக சொல்லலாம். எப்படி இது வீட்டை சுத்தப்படுத்துதோ அந்த மாதிரி இது சைனஸில் இருக்கக்கூடிய மியூக்கஸ். ஸோ இந்த லாவெண்டரை தேடி நான் இங்கே அமெரிக்காவுக்கு போக முடியுமா? ஸோ எக்ஸாக்ட்லி போக முடியாது. ஆனால் இதோட காம்பவுண்ட் மெடிசன் யுனானி மெடிசனில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன ஒரு யுனானி மெடிக்கல் ஷாப்லேயும் வாங்கி யூஸ் பண்ணலாம். இத்ரிஃபலே உஸ்து குந்தூஸ் அப்படின்ற இன்னும் கொஞ்சம் ட்ரக்ஸ் ஆட் பண்ணி, இன்னும் கொஞ்சம் ஹெர்பல்ஸ் ஆட் பண்ணி ஒரு சிறப்பான மருந்து சைனசைட்டிஸ்க்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது அரசு பதிவு பெற்ற மருத்துவர்களால் தான் தயாரிக்கப்பட்டது. நீங்கள் இதை ஒரு லேகியம் டைப்பில் இருக்கும். இதை ஒரு 1/2 ஸ்பூன் நைட்டில் சுடு தண்ணியோட ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது ஒரு 3-4 மந்த்ஸில் உங்களுக்கு இந்த இஷ்யூ இல்லாமல் போயிடும். நல்ல டாலரன்ஸ் இருக்கும். ஃபார் மோர் வீடியோஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.